வேட்டி மூடில வச்சிருக்கலாம்ல நீ அம்மா நல்லா இருக்கா புள்ள மூடு ஆமா ஆமா உன் மீனுக்கு எவ்வளவு நேரம் வெயிட் டியூட்டில வந்து நாங்க வந்து வெட்டி விட்டுறேன்னா அது இதோ வந்துட்டேன் உங்களுக்காக வெட்டுவாங்க. நான் விளக்கமா சொன்னேன் யாரா கிடைக்கல பரவாயில்லப்பா நீ வெட்டி போட்டுருப்பான்னு சொன்னேன் இற கிடைக்கலையா கிடைக்கலையே மணி ஆயிடுச்சு சின்ன மீன் தான். அதுதான் நீங்க எனக்கு குண்டா கொடுத்துட்டு போறீங்க நான் வெட்டிட்டு இருப்பேன் நான் கூடையிலே போட்டிருந்தா நான் குட்டால கொட்டிட்டு போறேன் கூட ஃபுல்லா செவுலா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அது சுத்தம் பண்ணிட்டு நானே சுத்தம் பண்ணிட்டு கை பார்த்து மீன் வெட்டிட்டோம்பா இந்த தான் பெருசா கரையிட்டாங்க நான் வெட்டிட்டா போறேன் நாளைக்கு வருவாங்க இல்ல நாளைக்கு வருவாங்க செவ்வாய்க்கிழமை நீங்க நான் வந்து எவ்வளவு சம்பாதிச்சேன் இவ்வளவு வாங்கினேன் எல்லாரும் சொல்லிடுறாங்களா அதே மாதிரி விற்கிற அம்மா 100 ரூபா கொடுமா அம்மா மீனுக்கு பெரிய மீன் அது நீ ஸ்லைஸா போட 100 ரூபா இருக்கு மீன் பெரிய மீன்மா இல்லம்மா அவ்வளோ வாங்குறது அது நீங்க உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டேன் நானு வாங்குறது தான் அது போயிட்டாரு இல்லடா வெட்டிடுறாரு வர முடிஞ்சு ஏம்மா ஏம்மா இருக்குமா ஏம்மா முடிஞ்சா மீனே முடிஞ்சு உங்களுக்கு சரி அது ஒரு ஐயா என்னப்பா பத்து ஒரு மீன் 100 எப்படி சொல்றாங்க என்னவா ஏப்பா என்னப்பா ஆயா கலாய்க்கிற நீ தான்ப்பா ராஜா அப்படி இருந்தும் வரும் ஏப்பா நீ ஒரு 30 ரூபா கொடுத்து வாங்கினேன் எறா நண்டு 30 ரூபா வாங்கினேன் அது வேஸ்ட்னா போனது கூட பேர் தான் 2 எம்மு போயிடுனே 2 எம்மு தான் ஆனா பேர் தான் ஆனா எத்தனை 59 செகண்ட் தான் பார்த்துருக்காங்க ஒரு நிமிஷம் கூட பார்க்கல ஓடல அதுதான் டைமிங் மெயின் அப்படி இல்ல வந்து நண்டு நான் 2 நிமிஷம் தான் வெட்டணும் ஆமா அதுக்கப்புறம் வேற வீடியோ போட்டுறல புரியுதா உனக்கு நண்டு மட்டும் பார்த்துடுறாங்க வேற வீடியோ பார்க்க மாட்டாங்க அப்புறம் வேஸ்ட் தானே ஐயா வாங்கய்யா இப்போ ஒரே மீனா இருக்கு ஒரு மீன் இந்த இப்போ வந்து பாத்தியா 10 நிமிஷம் வந்தது அது வந்து ஃபுல்லா பார்ப்பாங்க ஏன்னா அது ஒரே மீன் நண்டு இது ஒரு ஜாயின் பண்ண முடியல அன்னைக்கு 6 ரன் போடுமே அது ஓடலையே அது அதுதான் அதே 6 ரன் ஓடினா சூப்பராக இருக்கா ஓகே ஃபோட்டோ எடுத்துவாங்க என்ன ஃபோட்டோ தாச்சு சரி எல்லாம் ஃபோட்டோ வாங்கி பார்த்தேன் இங்க வரணும் நான் இங்கண்ணா நான் இங்க ஓகே உங்களுக்கு வேண்டாமா வெட்டனா ஓகே நான் இங்கண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா சரி விடா நீங்கள் வைக்க நான் வைக்கிறேன் இங்கே விடுங்க கால் பண்ணேன் நீங்க 2 பேர் வரும்போதா யார் வரும்போது ஏசி பிடிச்சிருக்கிறாரா நேத்தாடா அது எப்பயோடா நைட்டு போனோம் அதான் முந்தா நேத்துடா அவன் இல்லை அப்போ கூட அவனும் நான் தனியாக வந்து நைட்டு இப்படிலாம் சொன்னோம் நாங்கள் போனோமே யாரு மீன் அதே ரூட்ல தான் போனேன்
நேற்று இந்த ஸ்டென் ஆகிட்டு இருப்பான்ல அவங்களாம் பார்த்துன்னு போயிருக்கானுங்கடா விமல் இவங்களாம் நம்பிக்கை தெரியல என்ன நேற்று மொழி அவங்க பார்த்துனா போனானுங்க நான் பார்த்தேன் விமல சுதரம் ஐயா பார்த்தேன் பைக்லையா பைக்கில் நான் அந்த நடந்து நினைக்கிறேன் அங்கேருந்து நாங்கள் உச்சிக்கா பக்கம் கொஞ்சம் முன்னாடி பட்டாணி கடையில் இருந்தானுங்க சும்மா கட்டியும் என்ன சொன்னான் ரெண்டு பேர் தவிர்த்தான் முடிச்சுட்டு ஐயா அவர் எதுவுமே பேசுகிறாடா பேசுறாரு ஒரு பக்கம் சிரிப்பு யாரு நம்ம டென்ஷன் வேற ஏய் அவரா சொல்ல உங்க கூட இன்னொன்று வரலையா ரெண்டே பேர் என்ன பேர் தான்டா ஃபஸ்ட்டு என்னால் தான்டா வந்து நான் சொன்னான் வீட்டை போடுறான்ட்டு பைக் இல்லையா வீட்டை போடுறான்னாலே சும்மாவே நம்ம போடுவோம் அவர்கிட்ட போய் போட்டேன் ரைட்டா ஏய் வேணா அண்ணா பேசாதடா சொன்னேன் அந்த படத்தில் போலீஸ் பிடிச்சிருந்தாங்க இந்த படம்டா பட்டில் அவரும் சம பண்ணாரு ரீல்ஸ்லேயே பிடிக்கிறாங்க அது போல் தானே ஒரு அவேர்னஸ் கூட வரல கூட இல்லை எவ்வளோ ஆச்சு போட்டுருக்கு அந்த அண்ணன் போலீஸ்காரன் நீங்க வரலன்னா புது படத்துலேயே பிடிப்பான் ஆனா புது படத்துலேயே பிடிச்சி நீங்க உண்டானா ஒரு 2 உண்டான ஒரு ஒன்றா வச்சு போனீங்கன்னா என்னால் முடிச்சுக்கலாம் கூட அடிப்பா நான் சும்மா தான் பண்ணுறேன் எப்போவே விட்டுட்டு இருப்பேன் அவ்வளோ காய்ஞ்சாரு இல்லை இனிமேல் உண்டான குடிச்சு போடுறது அங்கே வைக்கிறோம் அதுக்கப்புறம் போடுவான் பாரு. இவங்கெல்லாம் வந்து மார்க்கெட் டைமிங்கோட இருக்கும்ல நம்ம ஒருவன் தெரிஞ்சு நிற்பாங்க அவங்க இப்போ வெளியே வர மாட்டான் மேலேயே கை வைக்க மாட்டான் அடுத்த வாரம் அங்கே எங்கன்னா நடுவியா ஓட்டு நிமிஷம் தோல் இந்த மாதிரி. பேங்க் கொண்டு ஓனர் வெறும் தோல் அவங்களுக்குலாம் நமக்கு தெரியும் அஜித் அடுத்த வாரம் ஃபஸ்ட்டு கடையா மூணாவது கடை இங்கேயாண்ணா தயவு செய்து சனி ஞாயிறுலாம் வந்துடாதீங்க நீங்கள் எல்லாம் வந்துடாதீங்க சொல்லாதீங்க நான் சொல்லிட்டேன் இதான் கவி என்ன தவிர இந்த இடத்துல நீங்கள் அராஜகம் பண்ணுறீங்க அராஜகம் பண்ணல பட் இருந்தாலும் எனக்கு போய் கஸ்டமர் பேர் திருக்கக்கார் என்ன கிடையாது கவி திருக்கக்கார் கவி அவர் இல்லை மஞ்சள் திருக்கக்கார் என்ன கிடையாது மஞ்சள் வட்டன் அவரு கிடையாது திருக்கக்கார் என்ன கிடையாது என்ன கிடையாது லேட்டாக அம்மான்னு கிடையாது ஆமாம் நாட்டு அம்மா கிடையாது ஆமாம் வந்து பார்த்தா காலியாக ஒரு வஞ்சத்தை வெடிக்க விட்டு விட அப்படின்னா அவர் தானே அது மஞ்சள் வெட்டி அவர் தானே அது திருக்கத்தூர் தான் அவரு ஓ நான் மஞ்சள் வெட்டினார்ல அவரு கேட்டார் இருந்துச்சு காலியாக வச்சுன்னு கிடையாது என்னண்ணா லேட்டாக போடுது அப்படின்னாரு இல்லை நான் இந்த கையில் வச்சிருக்கேன் வஞ்சனை வண்டி தானே அப்படின்னா ஆமாம் ஆமாம் அப்போது நாங்கள் நிற்கிறதால நிற்கிறதால ரைட்டு நம்ம அதான் சொல்ல தனி ஒரு கம்மியான ஆள் தான் பரவாயில்ல ஓ நான் மீன் வெட்டுறது ரைட்டு ஒரு 2 பேர் இருந்தால் பரவாயில்ல வீடியோக்காக நான் கொடுக்கலாம் அவனு நான் இருக்கிறது தெரியலன்னு வச்சுக்க நிறைய இடம் இப்படி வேஸ்ட்டாக போகுது எனக்காக கஸ்டமருங்கள இன்னொன்று நிறைய பேர் கொண்டு கொடுத்துட்டு நான் சொல்கிறேன் ஓப்பனாக சொல்கிறேன் எல்லாத்தையும் எதிர்ப்பாரு அவ்வளோதான் ஆ எல்லாத்தையும் எதிர்ப்பாரு எதிர்பார்த்தா மூன்று பிடி ஏதாவது ஐடியா எல்லா ஐட்டமும் போகல இல்லை கைபல் சரி பண்ணுதான் அவனை பண்ணு அதான் மாசத்துல ஒரு ஏதோ ஒரு சின்னதாக ஒரு 50 முடிஞ்சு கொடுங்க என்ன சொல்கிறேன் நான் நீ கேளு அவனுதான் இது நானே கேட்க மாட்டேன் நீங்கள் ஒன்றில் கொடுக்கணும் பண்றவங்க பண்ணுவாங்கண்ணா நீங்க எல்லாருக்கிலே கேட்கணும் நீ கேட்குறாரு கொடுக்க மாட்டாங்க யாருமே ஏ கை பார்த்து ஆனால் எங்களால் உங்கள் வேலையை பார்த்து போயிடுது பேசிட்டே காட்டிங்கடா கை அது எங்களுக்கே தெரியும் சரி புலினா பேசினே விட்டுறதான் புரியுதா புலி எப்படி ஏம்மா. உருமல்ல அந்த மாதிரி. என்னம்மா பெருசாக ஒன்று இருக்க மாட்டேன் நீ எத்தனை மணிக்கு சொல்லு நான் ஒரு மீட்டிங் போடலாண்ணா நானா மனசு வந்து கொடுத்தா போதுங்க அப்படிலாம் வாய்ப்பே இல்லை கொடுக்க மாட்டாங்க கேன்சல் நீ தூங்கும் போதுல நான் கனவுல வந்தாலும் எழுந்துக்கணும் அப்போ 10ல் ஒரு 2 பேர் கொடுப்பாங்க ஐஸ் வைக்கிறானுப்பா இல்லை 10ல் ஒரு 2 பேர் கொடுப்பாங்க 8 பேர் தர மாட்டாங்க காசு வந்து கடை கொடுப்பாங்க தான் நம்ம கேட்கக்கூடாது எப்படி பார்க்குறோம் கேட்கக்கூடாதுன்னா வேலை கிடைக்கும் எனக்கு லாஸ்ட் வரைக்கும் எப்படி இருந்து அதுதான் எப்படி அதனால சம்பாதிக்கணும் நம்ம இல்லைன்னா எப்படி சம்பாதிக்க முடியாது எங்களால் ஆமாடா. அது அவங்க மனசு வருமா கொடுக்கணும்னு என்ன இருக்கணும் அது ஓகே என்ன போல் வாழ்க்கை ஆண்டேஷன் ஆகலன்னா பரவாயில்ல ஆயம் நான் ஒன்றா பரவாயில்ல உண்மைதான் பரவாயில்ல ஆயம் நிறைய பேர் கொடுக்காங்கிறாங்களே எல்லாருமே ஆயிடுச்சு எல்லாருக்கும் ஆயிடுச்சு எல்லாருக்கும் ஆயிடுச்சு இதில் இவனுக்காகல எல்லாருக்குமே ஆயிடுச்சு இவனுக்காகல அவனுக்காகல ஏய் நான் எங்க என் சேனலே விட்டேன் என்ன வலிக்கிற சொல்றேன் அவ்வளோ சொன்னேன்ல சேனலை கூட டிலீட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு வரான் அவன் ஒன்று ஓகே ஓவர் வீட்டுக்கு ஷாப்பிங் தான் போட்டுருவான் போல
அதை